ஹேர் மாஸ்க் ஃபார் ஹேர் க்ரோத். காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எப்படியெல்லாம் முடியை வளர்க்குறது, எந்த மாதிரி முடிக்கு என்னெல்லாம் அரைச்சி பூசணும் அப்படின்னா அது கண்டிப்பா முடி வளர்ச்சியை தூண்டும் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க போறோம். இதுல முக்கியமா ஒரு 30 வகையான ஹேர் மாஸ்கை பத்தி நம்ம பேச போறோம். அதுல அவங்கவுங்க முடியை தன்மை எப்படி இருக்குன்றத பார்த்து நீங்க அப்ளை பண்ணுங்க. அண்ட் டேம் ஷியர் உங்க முடி கண்டிப்பா வளரும். இப்போ ஒரு சிலருக்கு முடி வறண்ட முடியா இருக்கும். வறண்டனா அப்படியே தண்ணி சத்தே இருக்காது. அதாவது விரல விட்டோம்னா நம்மளால வெளியில கொண்டு வர முடியாது, அந்த அளவுக்கு பரபரன்னு இருக்கும். ஒரு வறண்ட முடி எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, தலையில என்ன பசன்றது கொஞ்சம் கூட இருக்காது. அப்படியே காஞ்சு அப்படியே நம்ம விரல உள்ள விட்டோம்னா ஸ்மூத்தா நம்ம விரல் வெளியில வர முடியாது, ஒரு மாதிரி ஒரு சொரசொரப்போட இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற முடியதான் நம்ம வறண்ட கூந்தல்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட அதுக்கு என்னென்ன காரணங்கள் பார்த்தீங்கன்னா, இது மரபணு பிரச்சனையா கூட இருக்கலாம், சரிங்களா? இல்ல நம்ம சாப்பிடுற சாப்பாடுல ஏதோ ஒரு வகை ஊட்டச்சத்து குறைபாடா இருக்கலாம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, அதிக சூரிய ஒளி வெளிப்பாடு, ஒருவேளை வயல் வேலை பார்க்கலாம், இல்ல வெயில்ல நின்று வேலை பார்க்கலாம், இல்ல அதிகமான டிராவல் பண்றவங்களா இருப்பாங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு சூரிய ஒளி டைரக்டா தலையில படும், அங்க தலைமுடி வறண்டு போறதுக்கு காரணமாகவும் ஆகும். இன்னும் பாத்தீங்க அப்படின்னா தூசி. இப்ப டிராவல் பண்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அடிக்கடி குளிக்க முடியாது. அதனால என்ன ஆகும் அப்படின்னா நல்ல ட்ரை ஆகும், அழுக்கு பிடிக்கவும் ஆரம்பிக்கும். இன்னும் ஒரு சில பாத்தீங்க அப்படின்னா ஓயாம முடி அலசுவாங்க. மீன்ஸ் ஒரு வாரத்துக்கு 5 தடவை 4 தடவை அலசுறப்போ அது மூடி அது காரணமாகவும் முடி அதனுடைய ஈரப்பசையை இழந்து வறண்டு காணப்படலாம். இன்னும் சுற்றுச்சூழல் மாசுபாடு, அவங்க வாழ்ற சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி சுற்றுச்சூழல்ல என்னென்ன மாசுபாடு இருக்கோ எல்லாமே இப்ப டிராவல் பண்றவங்களுக்கும் அதிக தூசு மட்டும் இல்ல, மற்ற வாகனங்கள்ல இருந்து வர்ற புகையால ஏற்பட்ட மாசு எல்லாமே தலையில ஓட்டும். அது மட்டும் இல்ல, கெமிக்கல்கள் நிறைந்த சாம்பு. ஏன்னா நம்ம அவசர வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம், நம்மளால சீயக்காவோ இல்ல வேற ஏதோ அரைச்சு போட்டு குளிக்க முடியாது, அரப்பு அந்த மாதிரி. ஸோ அந்த டைம்ல என்ன பண்றோம், நம்ம இன்ஸ்டண்டா கிடைக்கிற கெமிக்கல்ல என்னென்ன வகைகள் கலந்துருக்குன்னு கூட தெரியாது, நம்ம வாங்கி முடிய அலசிட்டு போயிடும். ஸோ இந்த காரணங்களால என்ன ஆகுது அப்படின்னா முடி அதனுடைய தன்மையை ஈரப்பசை அப்படிங்கிறதை இழந்து வறண்டு காணப்படுது. ஸோ இதை எப்படியெல்லாம் சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்றது ஒரு 2 ஹேர் மாஸ்க் சொல்றேன். இதை ரெண்டையுமே ஃபர்ஸ்ட் வாரம், ஏன்னா மற்ற ஹேர் மாஸ்க் போடுறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த இதை சரி பண்ணிக்கணும். இது பொடுகு இருக்கா, இல்ல வறண்டு இருக்கா, ஸ்வீட்டன்ஸ் இருக்கா அப்படிங்கிறத காமிச்சு இதுகளை சரி பண்ணிட்டு அடுத்து முடி வளர்ச்சிக்கான மாஸ்க போட்டோம் அப்படின்னா கண்டிப்பா முடி நல்லபடியா வளர ஆரம்பிக்கும். அப்ப அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல நீங்க உங்க முடி வறண்டு இருந்துச்சு அப்படின்னா இந்த மாஸ்க் ட்ரை பண்ணுங்க, ரொம்ப நல்லா உதவி பண்ணும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முட்டையின் மஞ்சள் கரு மற்றும் தேன் மாஸ்க். முட்டையுடைய வெள்ளையை தானே சொல்லுவாங்க, ஏன் மஞ்சளை சொல்றீங்க நீங்க அப்படின்னா, மஞ்சள் கருல தாங்க நிறைய ஊட்டச்சத்து இருக்கு. ஸோ ஊட்டச்சத்து சம்பந்தமான காரணங்களால உங்களுக்கு முடி வறண்டு இருந்தது அப்படின்னா இன்னும் இது மஞ்சள் கரு உங்க பூஸ்டப் பண்ணும். ஸோ அதுக்காக தான் மஞ்சள் கரு. அதோடைய முட்டையுடைய மஞ்சள் கரு எடுத்துக்கிறோம் இல்லையா, மஞ்சள் கருவில் கொஞ்சம் தேன், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேன் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு, ஏன்னா முட்டையுடைய மஞ்சள் கருவுடைய வாடை கொஞ்சம் தூக்கலா இருக்கும், அது ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது. ஸோ அப்படிப்பட்டவங்க கொஞ்சம் நறுமணத்துக்காக எண்ணெய், லாவெண்டர் எண்ணெயா இருக்கலாம், இல்ல யூக்கலிப்டஸ் ஆயிலா இருக்கலாம். இது ரெண்டுமே எங்ககிட்ட இல்லைங்க அப்படின்னா உண்மையே இல்லை, நம்ம கிட்ட இருக்கிற எப்பவும் இருக்கிற தேங்காய் எண்ணெயும் இல்ல விளக்கெண்ணையும் அதுல கொஞ்சம் தேவையான முடி அளவுக்கு தேவையானதை கலந்துட்டு, ஏன்னா ஏற்கனவே நம்ம முடி ரொம்ப ட்ரையா இருக்கு, அதனாலதான் அந்த எண்ணெயும் சேர்க்கிறோம், அது ஈரப்பதம் கொடுக்கணும் அப்படின்றக்காக. ஸோ அதை சேர்த்து மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணி உங்களோட தலையில அடிப்பாகத்துல இருந்து, அது ஸ்கால்ப்ல இருந்து அப்படியே முடி நொடி வரையும் நல்லா தேய்ச்சி அப்படியே ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே மைல்டா மசாஜ் பண்ணி கொடுங்க. கொடுத்துட்டு அப்படியே தூக்கி கொண்டே போட்டுட்டு 30 நிமிஷம் நீங்க பாக்குற வேலையை, அத்தியாவசியமா செய்யற வேலையை நீங்க செஞ்சுட்டே இருங்க. ½ an hour கழிச்சு என்ன பண்ண போறீங்க அப்படின்னா
நீங்க எப்பவும் போல மைல்டு ஷாம்பு போட்டு, ஏன்னா முட்டை போட்டு கலந்துருக்கோம் இல்லைங்களா, அதனால மைல்டு ஷாம்பு போட்டு முடிய அரைச்சிட்டு வாங்க. இந்த முறைய வாரத்துக்கு ஒரு தடவைங்கிற மாதிரி ஒரு 3 வாரத்துக்கு கண்டினியூஸா செஞ்சுட்டே வந்துட்டீங்க அப்படின்னா உங்க முடி கொஞ்சம் ஈரப்பதத்தோட நல்லா ஷைனிங்கா வளர ஆரம்பிக்கும். சரிங்களா?